உங்கள் மொபைலில் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி அலர்ட் வருதா? இது நீங்கள் பயப்படவே தேவையில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ள பேரிடர், அப்புறம் வந்து ஒரு சுனாமி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நமக்கு ஒரு டிசாஸ்டர் எதுவும் நடக்க போகுதுன்னா, அதுக்கு முன்கூட்டியே நமக்கு நம்ம பக்கத்தில் இருக்க டவர்லேருந்து நமக்கு சிக்னல் கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு சின்ன அலர்ட் மாதிரி தான். இது நம்ம சின்ன ஒரு டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்ல. இது நம்ம எப்படி ஆஃப் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் போனோடனே உள்ளே எமர்ஜென்சி அலர்ட்னு மேலே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா, அதில் எமர்ஜென்சி அலர்ட்னு கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் நோட்டிஃபிகேஷனை அங்கே ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஸ்பேம் ரிப்போர்ட்டோ அல்லது உங்கள் மொபைலுக்கோ ஒரு வைரஸ் எதாவது ஆயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு ஒரு காமிச்சு கொடுக்கும். அதுக்குரிய அலர்ட்டாக தான் இது ஸோ நீங்கள் இப்போ தற்சமயத்துக்கு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. பிறகு கொஞ்சம் வச்சு திரும்ப நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லது, அதான் நல்லது. இப்போ ஜஸ்ட் ஒரு டெஸ்ட்டு கூட தான் அதை பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எந்த பயப்படும் எதுக்காக